அங்கே நட பார்த்தீங்க அப்படின்னா யமன் வாராயகம்மா காசியில் மட்டும்தான் இருக்கும். அதாவது காசியில் காவல் தெய்வமாக எல்லாம் ஒரு பிளேவர்லாம் எரியுது அப்படின்னா அதனால மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரை காவலாக வச்சாங்க. சரிங்க காவல் தெய்வம் அதெல்லாம் வச்சு போச்சுறாங்க உனக்கு ஆதி காலத்துல கும்பிட்டப்பட்ட வாராகி. ஆதி காலத்து அம்மா. இந்த அம்மா காசிக்கு அப்புறம் நம்ம கோயில தான் இவ்வளோ அவதாரங்கள்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காசியில் நம்ம பார்த்தோம்னா அதான் சொல்றேன், நம்ம மூஞ்சிக்கு முகத்துக்கு நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு பாதாள ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையில பார்க்கும்போது அவளோட பாதங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் அம்மாவை நேருக்கு நேரவே நம்ம பார்க்கலாம், தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாராகி. இப்போ வந்து நிறைய நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது நாகதோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், திருமண தடை இருக்கும், இல்லைன்னா அவங்க யாராச்சும் பெரியவங்க யாராச்சும் தப்பு